அந்த நாளில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி சம்பவம் ஒன்று எங்களுக்கு நடந்துச்சு. நாங்கள் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அந்த டைமில் வந்து ஒரு பிக் சைஸில் ஒரு ஜிடி வந்து அடித்து எழுதிட்டு போச்சு. அங்கே அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு பார்க்கவே ஜிக்கெட்டை உடச்சிட்டு போயிட்டு ஒரு ஊக்கு அது லேசாக திருப்பிச்சு தான் இருக்குது. சரி என்னதான் நடக்குன்னுட்டு அடுத்த ஜிக்கை எடுத்து போட்டு பார்த்தா அதுவையும் உடச்சிட்டு போயிட்டு மரண பயத்தை காட்டிட்டு நம்ம ஃபுல் செட்டப்பையுமே மாற்றி அடுத்த ஒரு மீனை நம்ம பிடிச்சோம். அந்த முரட்டு அலையில் என்ன நடந்துச்சு